வெல்கம் டு வித்தூஸ் மாம் ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம பட்டாணி சுண்டல் பண்ண போகிறோங்க. இந்த பீச்சிலலாம் செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி சுண்டல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம், இஞ்சி கொஞ்சம் நசுக்கி வச்சுக்கோங்க ஒரு துண்டு, ஒரு 5 பல் பூண்டு நசுக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் மிளகாய்த்தூள். பட்டாணி காத்தால 8 மணி நேரம் ஊற வச்சாங்க. காத்தால ஊற வச்சேன், இப்போ தான் குக்கர் போட்டேன். ஒரு 6 விசில் வரணும். வெறும் சில்லி பவுடர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு செவந்ததும் இஞ்சி, நம்ம நசுக்கி வச்ச இஞ்சி, பூண்டு, எல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அந்த பட்டாணி வேக வச்சதை இதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் சில்லி பவுடர். பாருங்கள், இது ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு. இது ரெடி ஆகிடுச்சு, நல்லா சிவந்து போச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுடுங்க. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுவையான பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.